இன்னைக்கு இந்த வீடியோவில் இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸுடைய ஃபோனிக் சவுண்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னதான் நம்ம பிரிட்டிஷ்லேருந்து ஃப்ரீடம் வாங்கி 76 இயர்ஸ் ஆயிருந்தாலும் இங்கிலீஷ் லாங்குவேஜோட தலையீடு மட்டும் இன்னும் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுக்குன்னு நேஷ்னல் லாங்குவேஜ் எதுவுமே இல்லை. அதுவே அஃபீஷியல் லாங்குவேஜாக ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் டிக்ளேர் ஆகிருக்கு. அதுவே யூனிவர்சல் லாங்குவேஜாக இங்கிலீஷ் தான் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஸ்கூல் லைஃப் கன்சிடர் பண்ணுறேன்னா வச்சுக்கோங்க. நம்ம பசங்க பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்ஸையும் நல்லா ஈஸியாக படிப்பாங்க, அதே மாதிரி மார்க்ஸும் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுவாங்க. அதுவே இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கிராமர்லேருந்து எல்லாமே அவங்க டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, அதே மாதிரி லோ மார்க்ஸ் தான் ஸ்கோர் பண்ணுவாங்க. இப்போ காலேஜ் லைஃப் கன்சிடர் பண்ணுறீங்கன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கிராஜுவேஷன் முடிச்சுட்டு ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க. நல்லா படிக்கிற பையன் பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு போகிறாங்க, அங்கே செலக்ட் ஆகலை. எதனால் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, பட் இங்கிலீஷில் டெலிவர் பண்ண முடியல. இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். ஸோ நம்ம என்னதான் தமிழண்டான்னு நம்ம மீசையை முறுக்கி சொன்னாலும் இங்கிலீஷ் லாங்குவேஜை பார்த்தா நம்ம பயப்படலாம். இது எதனால்? தமிழ் லாங்குவேஜ் வந்து நம்ம இலக்கணம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறோமாங்க. ஆரம்ப காலத்தில் நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து அம்மா அப்பான்னு மட்டும்தாங்க சொல்லி தந்தாங்க. நம்ம அவங்க பேசுகிறதையும் நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ் பேசுகிறதையும் அப்சர்வ் பண்ணி தான் நம்ம தமிழ் லாங்குவேஜை கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி இங்கிலீஷும் ஒரு லாங்குவேஜ் தானேங்க. அதை நம்ம படித்து தெரிஞ்சுக்க முடியாதுங்க. நம்ம ப்ராக்டிஸில் லேர்ன் பண்ணி மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகேங்க, எப்படியோ நான் ஸ்கூல் முடித்தேன், காலேஜ் லைஃப் முடித்தேன், இப்போ ஒரு 50,000 மந்த்லி சேலரிக்கு இருக்கேன், இதுவே எனக்கு போதும் என் ஃபேமிலியை ரன் பண்ணுறக்கு அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ உங்களுடைய ஃப்யூச்சர், அதாவது உங்கள் குழந்தைகளோட நிலைமை, அவங்களுடைய இங்கிலீஷ் பேசிக்ஸை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ண வேணாமா? ஏதோ நான் சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டேன், அதுவே போதும்னு சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய கடமை எதுவுமே இல்லையா? நான் உங்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம் ஒன்று தாங்க. இந்த லெட்டர்ஸோட ஃபோனிக் சவுண்ட்ஸ் மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு டெலிவர் பண்ணுங்கள். அதை வச்சு அவங்களால வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும். அந்த வேர்ட்ஸை வச்சு அவங்களால சென்டென்ஸ் ஃபார்ம் முடியும். சென்டென்ஸ்லேருந்து பேராகிராஃப் ஃபார்ம் பண்ண முடியும். ஏன் கொஞ்ச நாளில் உங்கள் குழந்தைங்க கூட ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷில் பேச முடியுங்க. நம்ப முடியலையா? நம்பித்தாங்க ஆகணும். இப்போ லெட்டர்ஸோடைய ஃபோனிக் சவுண்ட்ஸ் பற்றி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ. ஏயோட சவுண்ட் ஆ. ஸோ பெரிய பெரிய எறும்பு என் கையில் ஏறி என்னை கடிக்கிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எறும்பு ஏறி என்னை கடிக்குது, நான் எப்படி கற்றுவேன்? ஆ அப்படின்னு கற்றுவேன். ஸோ அதுதான் ஏயோட சவுண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள் அண்ட். நெக்ஸ்ட் லெட்டர், செகண்ட் லெட்டர் பி. பியோட சவுண்ட் ப. பியோட சவுண்ட் ப. ஸோ பேட் எடுத்து நான் பாலை ஹிட் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி ஹிட் பண்ணும்போது ப ப அப்படின்னு சத்தம் கேட்குது. ஓகேவா? அதுதான் பியோட சவுண்ட். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாய் பேட். ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் சி. சியோட சவுண்ட் க. சியோட சவுண்ட் க. ஸோ நம்ம கேஸ்டனட்ஸ் எடுத்து கிளிக் பண்ணால் எப்படி சத்தம் வரும்? க க க. அதுதான் சியோட சவுண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் கேட் கேமல். நெக்ஸ்ட் லெட்டர் டி. டியோட சவுண்ட் ட. டியோட சவுண்ட் ட. ஸோ இப்போ நம்ம ட்ரம்ஸ் எடுத்து நம்ம குச்சி வச்சு அடிக்க போகிறோம். ஓகே, அப்போ நம்ம இந்த ட்ரம்ஸ் வந்து ஸ்டிக் வச்சு அடித்தா எப்படி ட ட ட ட அப்படின்னு சத்தம் வருமா? ஸோ அதுதான் டியோட சவுண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரம், டோர். ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் இ. இயோட சவுண்ட் ஏ. ஸோ இதை வந்து ஃபாஸ்ட்டாக சொல்லணும், ஏ. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு எக்கு வந்து நான் பிரேக் பண்ணி ஊற்றுனா எப்படி இருக்கும், அந்த சவுண்டை நான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். ஏ ஏ ஏ. எக்ஸாம்பிள் எக், எலிஃபெண்ட். ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் எஃப். எஃபோட சவுண்ட் ஃப். எஃபோட சவுண்ட் இஃப். இப்போ ஒரு ஃபிஷ் வந்து ஸ்விம் பண்ணால் எப்படி இருக்கும்? அப்படி அந்த சவுண்டை நான் இமேஜின் பண்ணிக்கிறேன். ஸோ எக்ஸாம்பிள் ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரிமைனிங் லெட்டர்ஸுடைய ஃபோனிக் சவுண்ட்ஸை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை பாய்.